அதிமுக தஞ்சாவூர் கிழக்கு மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் பூக்கடை மகேந்திரன். இவர் அதிமுகவில் நிலவும் பிரச்சினைகள் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறி தற்கொலை செய்து கொண்டார். அவரது உடலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி செலுத்தினார். அப்போது மகேந்திரன் குடும்பத்திடம் பழனிசாமி மன்னிப்பு கேட்டார். தவறான முடிவு எடுத்துட்டாருமா, வேண்டாம். படிப்புல இருந்து முடிவு வரைக்கும் பூரா செலவு கட்சி எடுத்துக்கோமா. அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவி பொருள் உயரமான சம்பவம் நடந்து போச்சுமா, நிச்சயமா. Ayah,